டுடேஸ் சேலஞ்ச். இன்னைக்கான சேலஞ்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா மூவி ரிலேட்டட் சேலஞ்ச். தப்பா சொல்றவங்க டாஸ்க் பண்ணனும். படம் பேர் வந்து விக்ரம். ஏ தம்பி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு வந்து வீரம். நான் பாத்துக்கலாம். 5 4 3 ரெட் கோட். கோட் ரெட் தான் கரெக்ட். பையா என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம பைத்துக்கிற என்ன பாக்குற தோத்துக்கிட்டே இருக்கீடா. கிரீன் சில்லி ஐயோ அவன் ஸ்டைல பாரியா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க உனக்கு சிரிப்பு வருதா? அடுத்த மூவி என்னன்னா கில்லி. லட்சுமி ஐ லவ் யூ. கம் ஆன் ராமேல ஹாய் சலோ. தெரியாத மூணு டயலாக் தான் நான் சொல்றீங்க. இது நல்லா இருக்கு. அப்படியே போடு. விட்டுருங்க. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு. என்னன்னு அது? எருவு பாட்டு சாரி. அந்த வின்னர் இஸ்